ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முட்டை பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும், டீப் ஃப்ரை பண்ணுங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் தேவையான அளவு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு வெங்காயம் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 2 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசால் வந்து வீட்டிலையே அரைச்சது, அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அப்புறம் சிறிது கறிவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் அரிசி வந்து 20 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கலர் வேணும்னா கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து கலர் எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ குக்கரை மூடி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் சிறிதளவு எண்ணெய் விட்டுட்டு மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா முட்டையை நல்லா வேக வச்சு கீறி விட்டுருக்கேன், அந்த முட்டையும் போட்டு இது கூட வதக்கிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணலாம். இந்த ஸ்டேஜ் போதுமானது. ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுருக்கேன். இப்போ தனியாக எடுத்துடலாம். இதுக்கப்புறமா குக்கரில் வந்து ஓப்பன் பண்ண ரைஸ் எடுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்க்கு பரிமாறிடலாம்.
இப்போது அந்த ஃபஸ்ட்டு வறுத்தோம் இல்லைங்களா வெங்காயம், அதை வந்து மேலே தூவி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி வெங்காயம் தூவுறதுனால. அதுக்கப்புறமா கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்ச முட்டையும் மேலே வச்சு பரிமாறலாம். அவ்வளோதாங்க, சுவையான முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணுவாங்க, குட்டீஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.